ரொம்ப வருஷமாக தெரியும் எனக்கு. ரெகுலராக சாப்பிடுவேன். நாங்கள் வந்து ஆனியன் தோசை சாப்பிட்ருக்கோம், நிறைய தோசை, கார்த்திக் தோசை சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் நல்லி தோசை வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டு, எல்லாமே ட்ரை பண்ணோம் கண்டிப்பாக. அண்ட் இட்ஸ் மவுத் வாட்டரிங் ஃபுட்.
என் பேர் வந்து அசோக்கு. கடை வந்து ஒரு 30 வருஷமாக இருக்குது. இது நல்லி தோசை வந்து 2 வருஷமாக தான் போட்டுட்ருக்கோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து இட்லி கறி தோசை ஆம்லேட் தான். இப்போ தான் ஒரு 2 வருஷமாக நல்லி தோசை. எப்படி போயிட்டுருக்கேன் அந்த நல்லி தோசை வர? பரவாயில்ல, நல்லாயிருக்கு. நல்லாயிருக்கு. நல்லி தோசை ஆரம்பிக்கணும் உனக்கு எப்படி நான் தோணுச்சு? இல்லை, ஏன்னா ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு பண்ணது தான் அது. நல்லி தோசை. ஆமாம். அதை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? ப்ரிப்பேர் தான் சீக்ரெட் நான் கேட்கல. நல்லி தோசைன்றது நல்லி எப்படி அது நல்லி வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம நார்மல் தான், நம்ம ஆட்டுக்கறி குழம்பு எப்படி வைக்கிறோமோ அந்த ஸ்டைலு தான். வேறு ஒன்றும் கிடையாது. ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் எதுவும் இல்லை இதில். எதுவும் கிடையாது. நம்ம ஆட்டு தோசை எவ்வளோ ப்ரைஸ் வைக்கிறீங்க? ஒரு தோசை 80 ரூபா, ஒரு கறி 80 ரூபா, செட்டாக வந்துடும் 160 ரூபா. ஆமாம். எவ்வளோ நாளாக இப்போது இது 2 வருஷமாக இருக்குது. ஆனால் கடை வந்து ஒரு 30 வருஷமாக இருக்குது. 30 வருஷமாக இருக்குது. நீங்கள் ஆரம்பிச்சிங்களா? அப்பா ஆரம்பித்தார். நான் வந்து அப்படியே நான் ஒரு 10 வருஷமாக இருக்கேன். நீங்கள் அதை 10 வருஷமாக இருக்கேன். நாங்கள் வந்து சென்னை தான். இங்கே தான் பக்கத்து தெரு தான் எங்கள் வீடு. நான் வந்து அண்ணனை ரொம்ப வருஷமாக தெரியும் எனக்கு. ரெகுலராக சாப்பிடுவேன். நாங்கள் வந்து ஆனியன் தோசை சாப்பிட்ருக்கோம், நிறைய தோசை, கார்த்திக் தோசை எல்லாம் சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் நல்லி தோசை வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டு, எல்லாமே ட்ரை பண்ணோம் கண்டிப்பாக. அண்ட் இட்ஸ் மவுத் வாட்டரிங் ஃபுட். ஆக்சுவலி காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. சரி, அண்ணன் தான் கூட்டின்னு வந்தார் இங்கே. சரி, சாப்பிட்லாம் ஒரு வாட்டி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி, ஆக்சுவலி நான் நார்மலாக இந்த பீஃப் அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஸோ இங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி சீரியஸ் சொல்ல போனால் ரொம்ப நல்லா இருக்குது. இவர் வந்து இப்போ போய் ஐயோ, ஒரு தோசை போதும். இட்ஸ் மோர் தென் எனஃப். ஆமாம். நல்லி தோசை மட்டும் இல்லாமல் கடையில் என்னென்ன இருக்குது? நல்லி தோசை இல்லாமல் கறி தோசை இருக்குது, மிக்சட் இருக்குது, இட்லி பொடி மாசு இருக்குது, முட்டைக்கறி இருக்குது. அவ்வளோதான். கலக்கி எவ்வளோ ரேட்னா அதெல்லாம்? கறி தோசை 120, இட்லி பொடி மாசு 60, மிக்சடு 50, கறி சாதா கறி 80 ரூபா, முட்டைக்கறி 100 ரூபா, ஒரு இட்லி 8 ரூபா, கல் தோசை 15, நைஸி 20, ஆம்லேட் அப்பாயில் 15, கலக்கினா மட்டும் 2 முட்டை 30 ரூபா. மக்கள் உங்ககிட்ட என்னென்ன எதிர்பார்க்குறாங்க? ரொம்ப நீங்கள் டிஃபன் ஃபஸ்ட்டு நல்லி தோசை தான். நல்லி தோசை தான். அது முடிஞ்சதுக்கு நல்லி தோசை முடிஞ்சோன்னா அப்படியே கறி தோசை முடிஞ்சோன்னே தான் மற்ற எல்லாமே. எவ்வளோ நேரம் வரைக்கும் நீங்கள் அந்த நல்லி தோசை ஒரு மணி நேரம் இருக்கும். 5லேருந்து ஒரு 6, 6:30 வரைக்கும் இருக்கும். அதுக்குள்ளே காலி ஆகிடும்.